பிஸ்னஸ் ரன் பண்ணும்போது ஏகப்பட்ட டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே இருக்கிறது சகஜம்தான். ஆனால் ஒரு பர்டிகுலர் பிரச்சனை உங்கள் பிஸ்னஸில் இருக்குது அப்படின்னும் போது, அந்த பிரச்சனை உங்களை மட்டும்தான் தாக்குது அப்படின்னும் போது, ஐ கால் இட் ஆஸ் அ சிஸ்டம் ஃபெயிலியர். நம்ம கம்பெனியில் ஒரு பிரச்சனை நம்மளை மட்டும் தாக்குது அப்படின்னா அது தவறு. பிகாஸ் ஒரு P&L பார்க்காட்டி ஃபினான்ஸ் பர்சன் அதுக்கான வேலையை செஞ்சுருக்கணும். சேல்ஸ் கம்மியாகாட்டி சேல்ஸ் பர்சன் அதுக்கான வேலையை செஞ்சுருக்கணும். ஸ்டாக்கு நிறையா டெட் ஸ்டாக் உட்காந்துருக்கு அப்படின்னா ஸ்டோர் மேனேஜர் அதை பார்த்துருக்கணும். இல்லை சார் இவ்வளோலாம் ஆள் போட்டு பண்ணல அப்படின்னா ஒருத்தரையே 2 வேலை சேர்ந்து பார்த்துருந்தாலும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸில் அது வந்திருக்கணும். இப்படி ஒவ்வொரு வேலையும் சிஸ்டமேட்டிக்காக நம்ம எடுத்து போட்டு பண்ணால் மட்டும்தான் பிஸ்னஸ் இன் ஆட்டோ பைலட் மோட் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் உங்கள் பிஸ்னஸ் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக அதை மாற்ற முடியும். இப்படி ஒரு பிஸ்னஸை சிஸ்டமேட்டிக் பிஸ்னஸாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்டர்ப்ரனராக நீங்கள் இருந்தீங்கன்னா ஐ லுக் ஃபார்வர்ட் டு மீட்டிங் யூ லைவ். ஏன்னா கரெக்டான சிஸ்டம் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது உங்கள் பிஸ்னஸ் அப்படியே வானளாவிய வெற்றி நோக்கி போயிட்டே இருக்கும். இவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க, இந்த கம்பெனி எப்படி பண்ணுது, அதெல்லாம் தேவையில்லைங்க. 125 டைப் ஆஃப் கம்பெனிக்கு ட்ரைனிங், கோச்சிங், கன்சல்டிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் இம்போர்ட்டராக இருக்கலாம், எக்ஸ்போர்ட்டராக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், ஹாஸ்பிட்டாலிட்டி, ஆர்கிடெக்ட், இன்டீரியர் டிசைனிங், டெக்ஸ்டைல் கம்பெனி, ரீட்டைல் ஸ்டோர், ஜுவல்லரி மேனுஃபேக்சரர், வாட் எவர் இட் இஸ். இதில் கொடுக்கக்கூடிய டெம்ப்ளேட்ஸ் உங்கள் கம்பெனியில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ரைட் ஃப்ரம் டே 1 வெறித்தனமான அவுட்புட்டோட நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். பிகாஸ் டே 1ல் நம்ம ஆண்டர்ப்ரனர் மைண்ட் செட் பற்றி பார்க்க போகிறோம். டே 2ல் நம்ம P&L பார்க்க போகிறோம், கம்ப்ளீட்டாக ஃபினான்ஸை பார்க்க போகிறோம். டே 3ல் அப்படியே மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை நம்ம கம்பெனியில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். டே 4ல் KPI கேமிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்ப்ளாயீஸை வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அந்த ஒரு டூல் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். டே 5 will be all about business in auto pilot mode. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பிஸ்னஸ் வெற்றி நோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ஹோலிஸ்டிக் பிஸ்னஸ் க்ரோத் ப்ரோக்ராம் உங்களுக்கான ப்ரோக்ராம். லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ப்ரோக்ராம்குள்ளே வாங்க. I'll meet you live. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ப்ரோக்ராமை அட்டென்ட் பண்ணி பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் பயனடைவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜேம்ஸ் வினீத், author, coach, TEDx speaker, also listed as one among the top 10 promising coaches of India. See you live.